டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நார்கோல்லேருந்து பிஎன் பைக் குமார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பேசம்பூரில் கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்ன, வண்டியில் ஒரிஜினல் ஹார்னே சவுண்டு அடிக்கணும் அப்படின்னாரு. எஸ்டார்னு இல்லாமல் இது ஒரு மாற்று வழி தான். ஒரு 5 பின் ரிலேவும் ஒரு கண்டன்சர் ரெண்டுமே நம்ம டூ வீலருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மெக்கானிக் நண்பர்களுக்கு உள்ள வருமானத்தை கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள் இது. இப்படி நிறைய வீடியோக்கள் நம்ம அதாவது மெக்கானிக் வாழ்வாரத்துக்கு என்னென்ன தேவையான விஷயங்கள் நிறைய பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா அந்த கண்டன்சரும் ஒரு பல்சர் வண்டிங்களில் வரக்கூடிய கண்டன்சர் தான். 25 வோல்ட்டு 4700 MFD நம்பர். இந்த நம்பரு ஒயர் 5 பின் ரிலே பற்றி இப்போ 90% மெக்கானிக் எல்லாருக்குமே தெரியும். அந்த லைன் எப்படி கொடுக்கணும். இந்த ரிலே வச்சு 40 விதமான வேலைகள் ஒரு டூ வீலரில் ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். ஒரு பைக்கில் என்னென்ன ஆல்ட்ரு பண்ணலாம், 40 விதமான வேலைகள் பண்ணலாம். 40 விதமான வேலையுமே ஒரு மெக்கானிக்கு பேரையும் கொடுக்கும், ஒரு வருமானத்தையும் கொடுக்கும். இது முடியாதுன்னு எந்த வேலையுமே கிடையாது. டூ வீலரில் அந்த ரிலே வச்சு எதுனா ஆல்ட்ரானாலும் பண்ணலாம். ஒரு BS6 வண்டி கூட இதை வச்சு நிறைய ஆல்ட்ரேஷன் வேலைக்கு பண்ணலாம். அதை பற்றி தொடர்ச்சியான வீடியோக்கள் நம்ம குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவோம். இந்த ஒயர் கனெக்ஷன் பார்த்திங்கன்னா பிளாக் எர்த்து, நடுவில் ஒரு எல்லோ கலரில் ஒரு ரெட் கோடு போடுறது மெயின். ஒயிட்டு இந்த ரிலேவை ஆன் பண்ணக்கூடிய ஒரு லைனு. இன்னொரு ஒயிட்டில் ரெட் கோடு போடுறது பவர் சப்ளை கொடுக்கக்கூடிய லைன். அந்த ஒயரை நம்ம பேட்டரியில் கொடுத்தணும். சென்டரில் வரக்கூடிய எல்லோவில் ரெட் கோடு போடுறது ஆர்னுக்கு கொடுத்தணும். மற்றபடி 2 சுவிட்சாக வேலை செய்யும். ஒயிட்டு ஆர்னுக்கு வரக்கூடிய பவர் சப்ளை, வண்டியிலேருந்து ஆர்னுக்கு லைன் வரும் ஒரு பவர் சப்ளை. இந்த வண்டிக்கு பவர் சப்ளை வராத வண்டிங்களுக்கு எர்த்தை மாற்றி பண்ணிக்கலாம். இந்த வண்டியில் எப்படின்னா ஹீரோ குரூப்புங்களுக்கு ஒயிட்டை பவர் சப்ளை வாட்டும், பிளாக்கை எர்த்தாக கொடுத்தணும். அந்த ஆர்னில் வர சுவிட்சு லைன் கிளிப்லேயே கொடுத்தாலே போதும். இதுக்கு ரொம்ப மாற்றிலாம் பண்ண வேண்டாம். சிம்பிளாக பண்ணலாம். ஒரு 10 நிமிஷத்தில் இந்த வேலையை நம்ம பண்ணிடலாம். ஆரனுடைய சவுண்டு எஃபெக்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. லோ பேட்டரியாக இருந்தாலும் இருக்கும். எல்லாராலையும் பேட்டரி கண்டிஷனாக இருக்காது. எல்லா வண்டியிலையுமே லோ பேட்டரியாக இருந்தால் கூட அடிக்கும். ஸ்பெண்டருக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பெண்டரில் 2.5 ஆம்பியர் பேட்டரி, இது ஒரு 4 ஆம்பியர் பேட்டரி. இப்படி மாற்றி கொடுக்குறப்போ சவுண்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுமாதிரி நீங்கள் ஒரு வோல்டேஜ் டெஸ்ட்டில் பண்ணுறப்போ 12 வோல்ட்டு வரும். நீங்கள் கெப்பாசிட்டர் எப்பவுமே ஒரு வோல்டேஜை இழுத்து தான் பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். அப்போ இந்த ஹார்னுக்கு பவர் அதிகமாக இருக்கும். லோ சில ஹார்னு ஒரு பேஸாக அடிக்கும், சில ஒரு மாதிரி ஷார்ப்னஸாக அடிக்கும். ரெண்டுமே இல்லாமல் மிடில் நல்ல பவராட்டு இந்த ஹார்ன் அடிக்கும். வண்டியில் இருக்கிற ஒரிஜினல் ஹார்ன்லே நல்ல பூஸ்டிங் பவராட்டு அடிக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு மெக்கானிக் நண்பர்கள், ஒரு ஐடியா தெரிஞ்ச மெக்கானிக்கல் இதை பண்ணிடலாம். பண்ணிங்கன்னா சவுண்ட் எஃபெக்ட் நல்லாயிருக்கும். இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா ஹார்னு இப்போ வைக்கனாலே உங்களுக்கு 1000 ரூபா மேலே செலவாகும். அப்படி தேவையில்லை. எக்ஸ்ட்ரா ஹார்னு எல்லாமே வண்டியில் இருக்கிற ஹார்னில் சவுண்ட் எஃபெக்ட் நல்லாயிருக்கும். ரிலேவனுடைய சிஸ்டமே இப்படி தான், இவ்வளோ தான். இதை பற்றி நிறைய வீடியோக்கள் நம்ம ஆல்ட்ரேஷன் வீடியோக்கள் கண்டிப்பாக நம்ம குரூப்பில் பதிவு பண்ணுவோம். தேங்க்ஸ் நண்பர்களே.